அப்படியே நம்ம சிவாலயத்தில் வந்து இன்றைக்கி வியாழக்கிழமை ஐயா அப்படியே வந்து வட்டம் போகிறார் பாருங்க. இதே மாதிரியும் கும்பாபிஷேகத்து அன்னைக்கு வந்தார். சிவா தா ஓ மகாதேவா ஓம் நமச்சிவ ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சி கருட பகவானே யா கருடா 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 சிவஸ்வா பெருமானே. அப்படியே நம்ம ஆலயத்தில் வந்து இன்றைக்கி வியாழக்கிழமை கும்பாபிஷேகம் முடிஞ்சு இன்னையோட 9ஆம் நாள். இந்த 2 வந்துட்டாங்க. சிவாய நம சிவாய நம சிவாய நம. ஆமாம். ஓம் நமச்சிவாய ஓம்